ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வாண்டர் வித் RR. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கூர்கில் இருக்கிற ரிவர் ராஃப்டிங் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவர் ராஃப்டிங்கோட என்டையர் டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா 7 கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. ஸோ இந்த 7 கிலோமீட்டர்ஸ் ஃபுல்லாகவே ஒரு அட்வென்ச்சரஸ் ரைட் போயிட்டு வந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ மற்றபடி இந்த ரிவர் ராஃப்டிங்கோட ப்ரைஸ் எவ்வளோ, ஸோ இதை எப்படி புக் பண்ணணும், இந்த மாதிரி விஷயம்லாம் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி எங்களோட இந்த 7 கிலோமீட்டர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறமா இந்த வீடியோட எண்டில் நான் ஃபுல்லாக எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi, சொல்லிடுங்க எல்லாமே. Hello. Again forwards. Stop. Again forward. Make it fast, make it fast, make it fast. Be serious, make it fast. Fast उकरना, fast उकरना. अंदर से निकाल उकर. Hold properly. Again forward, again forward. Stop the pedal, hold the rope and get down. நீங்க உட்காருங்க, ஏய் ஜி உட்காருங்க ஜி முன்னாடி. Get back, get back, get back. जी, उकरना प्रॉपर उकरना. Again forward, again forward. और गुड़ी ले बढ़िया. Stop, stop. Stop, stop, stop. Again forward. Make it fast. Make it fast. Stop. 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 Yeah. Yeah. இங்க வேணா ஜம்ப் பண்ணு. இங்கே பண்ணுப்பா, ஏன்பா இங்கே வர? என்ன கொண்டு ஹாய். உனக்கு தான் வெங்கி. ஹாய். இப்போ ஜம்ப் பண்றா. இது ஜம்பா? இப்போ நான் ஜம்ப்லாம் பண்ணல. கண்ணாடி கண்ணாடி. கீழே போடு. ஆமா. கால மேல. ஐயாடமா. ஒண்ணுல இருக்க வில்லேஜ் தண்ணிலே சம்மடி ஆகுங்க. இன்னும் போனியா? ஐயோ. ஆனா சட்னி. ಯಾರು ಹೇಳಿ ப்ரோ போங்க போங்க அப்படியே போலாமா இல்ல தெரியல வாங்க போங்க எதுமே ஆகாது போட் பிடிச்சிங்க போங்க அப்படியே ஜம்ப் பண்ணலாம் எப்படி வேணா பண்ணுங்க கீழ உள்ள போகும்போது ஒரு பக்கு போங்க சார் இரு ப்ரோ நான் என்ன உள்ள வந்து இது மேல ஏறதான் கஷ்டம் ஒண்ணும் பயம் இல்ல ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் எதுமே ஆகாது இது விட்டாலே எதுவும் ஆகல பாய் பிடிங்க ரோப் பிடிச்சிக்கங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் யூ ஸ்டாண்ட் அப் ஜி அந்த ஸ்பெக்ஸ் இருக்குங்க ஐயோ ஸ்பெக்ஸ் போச்சு பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க தூக்குங்க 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 அப்படி இல்லை ஜாக்கெட் பிடிச்சி தூக்குங்க ரெடி 1 2 3 புல்
நீங்க வாங்க வாங்க வாங்க. யூ ஸ்டாண்ட் நா. யூ ஸ்டாண்ட். Make it forward fast. Stop. Again forward. Two sides same மாதிரி பண்ணனும். ரெண்டு சைடு சேம் பண்ணனும். முன்னாடி உட்காருங்களா? உட்காருங்க. பண்ணல ப்ராப்பராக உட்காருங்க. Forward! Stop the pedal, hold the rope. Okay bro, ready-ஆ? Just miss outside போறேன். ஐயோ forward. outside போயினா நான் எங்க கதியே நான் forward. Oh my god. அடி கதியே கூட இருக்கு. ஐயோ. Forward. Forward. Make it fast. Ji, faster. Make it fast. Ji, और கொஞ்சம் தள்ளி பிடிங்க முன்னாடி. Stop. அடிச்சு தூக்குது, அந்த சைடு தூக்கணும், அப்ப நல்லா இருக்குது. அப்படிதான் அந்த விளிம்புல உட்காந்துருக்கணும்டா, அப்பதான் அந்த புஷ்ல கொஞ்சம். பாம்பு என்ன பாம்பா? ஆமா, நிஜமாவே சொல்றீங்க? ஆமா, பொய் சொல்றதுக்கு என்ன இருக்கு? என்னாச்சு? ஐயோ, ப்ளீஸ் பெருசா எங்க போச்சு? சும்மா சொல்றானே. சும்மா தானே. கேமரா பாருங்க. பிராங்க் பண்றோம். டேய் பயந்தியே இல்ல. பயப்படலாம் இல்ல. ஆமா, ஓடி வந்து இங்க உட்காரு. இன்னுமே ட்ராமாவா இருக்குடா. பாம்பு தான் இங்க இருக்கு. என்ன இருக்கு? பாம்பு தான். நீ அன ஒரு ரிதமே பண்ணறப்பா. ஐயோ. ஏய் கொப்புடா. ஏய் நான் உன்னதான் ஏதோ கோவத்தை ஓடுறா. Thank you. ஹலோ மக்களே, ஒரு வழியாக நீங்கள் எங்களோட ரிவர் ராஃப்டிங் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் கூர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ரிவர் ராஃப்டிங்கை ட்ரை பண்ணுங்கள். ஒரு தரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இப்போ இந்த ரிவர் ராஃப்டிங்கோட ப்ரைஸும் எப்படி புக் பண்ணுறது சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ரிவர் ராஃப்டிங் பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் பேஸ் பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அப்படியே ஒரு 7 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு இன்னொரு ஒரு டெஸ்டினேஷன் பாயிண்டில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திரும்பி அவங்களே ஒரு ஜீப்பில் கொண்டு வந்து எங்கே ஏறிங்களோ, அதாவது ஒரு பேஸ் பாயிண்டில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ அங்கேருந்து நீங்கள் அப்படியே ரிட்டர்ன் ஆகிக்கலாம். ஸோ இதுக்கு சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா 600 rupees
per person ஒரு ராஃப்ட்டுக்கு. லைக் நீங்கள் எவ்வளோ மெம்பர்ஸ் போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி 600 இன்ட்டு அவ்வளோ சார்ஜஸ் ஆகும். இதுலேயுமே டிஃப்ரெண்ட் டைப்ஸான ராஃப்ட்ஸ்லாம் இருக்குது. லைக் 6 மெம்பர்ஸ் ராஃப்ட்டு, 8 மெம்பர்ஸ் ராஃப்ட்டு, 10 மெம்பர்ஸ் ராஃப்ட் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ பேர் போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ராஃப்ட் வந்து உங்களுக்கு புக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா 4 பேர் தான் போனோம். ஆனால் மினிமமாக 6 தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அப்படியே பின்னாடி எக்யூரனோட பேசிட்டு அப்படியே அவங்க 3 பேர் கூட்டி ஒரு 7 பேராக போயிட்டோம். ஸோ அதேமாதிரி நீங்கள் 2 பேர் 3 பேர் இருந்தாலும் சரி கவலைப்பட வேணாம். ஜஸ்ட் அங்கே போங்க. யாராவது உங்களை மாதிரி இன்னும் 2-3 பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களோட அப்படியே பேசி டீமாக ஆகிட்டு அப்படியே ராஃப்ட் பண்ண வேண்டியதான். ஸோ அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ இது எப்படி புக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லொக்கேஷன் தரேன், அதோட ஒரு காண்டாக்ட் நம்பருமே தரேன். ஸோ நீங்கள் நார்மலாக அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு அப்படியே டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ஒன்றும் பெரிய பிக் இஷ்யூஸ்லாம் கிடையாது. ஸோ ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம், லாங் வீக்கெண்ட் அப்படின்னு நினைக்கிறீங்க, சேஃபாக போகணும்னு நினைக்கிறீங்கன்னா, நான் கீழே கொடுக்குற அந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்னாடியே புக் பண்ணிட்டு போங்க. ஆனால் புக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நேராக நான் போனதே ஒரு லாங் வீக்கெண்ட் தான், பயங்கர ரஷ் இருந்தது. என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ மற்றபடி ஒரு பெரிய இஷ்யூஸ்லாம் இருக்காது. இன்னொரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் ஃபோனை கொண்டு போகிறது அலோட் கிடையாது. சில டைம் அலோவ் பண்ணாலும் கொண்டு போகிறது சேஃப் கிடையாது. பிகாஸ் இது ஃபுல்லாக தண்ணியில் போகிறதுனால தண்ணி உள்ளே வரலாம், உங்கள் ஃபோன் அணைஞ்சு போகலாம். இல்லை சில டைம் ராஃப்ட் கவரும், உங்கள் ஃபோன் வந்து மேபி கீழே விழுந்துடலாம். இந்த மாதிரி நிறைய ரிஸ்க் இருக்கிறதுனால உங்கள் ஃபோனை கொண்டு போகாதீங்க. பட் ஃபோட்டோஸ் வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த ராஃப்ட் ஓட்டுறவரே கோப்ரோ வச்சிருப்பாரு, அதில் உங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டே வருவார். நீங்கள் ஃபைனலாக போயிட்டு அவர்கிட்ட கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா 1200 rupees per raft. ஸோ நீங்கள் ஒரு 6-8 பேர் போகிறீங்க அப்படின்னா 1200 divided by 6 or 8 போட்டிங்கன்னா கம்மியாக தான் வரும். ஸோ சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்துடலாம். உங்கள் ஃபோனோ இல்லை டிஎஸ்எல்ஆர் கேமராஸோ கண்டிப்பாக கொண்டு போகாதீங்க. கீழே வந்துச்சுன்னா தேவையில்லாத பேட்டரி போயிடும். ஸோ அதுக்கு பதிலாக காசு பார்க்காம அவர் கோப்ரோலேருந்து நீங்கள் ஃபுட்டேஜஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. ஸோ வழக்கமாக சொல்கிற அந்த எண்டிங் டேலுக்கு மட்டும் சொல்லிட்டு நான் ஓடிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலையா கண்டிப்பாக டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேறு யாருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி இன்னும் நிறைய ப்ளஸஸ்லாம் சேர்ந்து என்னோட நீங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அண்டில் தென் பை பாய்.